Hi guys, welcome to my channel. இந்த வீடியோ கொஞ்சம் புதுசாக இருக்கும், ஏன்னா நாங்களே புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க. அதேமாதிரி இந்த வீடியோ என்னதுன்னா ஒரு சேலஞ்சாக இருக்கலாம், இல்லைன்னா சம்திங் ஒரு ஃபுட் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும். இது ஆல்மோஸ்ட் ஒரு 2 பேர் வச்சிருக்க சாப்பாடு தான். உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா இருக்கிறனால உங்களுக்கு வந்து குவான்டிட்டி கம்மியாக தர மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், கை வச்சு காட்டுறேன். இதே மாதிரி வந்துட்டு இது என்ன பிரியாணினா சிக்கன் பிரியாணி கிடையாது, மட்டன் பிரியாணி கிடையாது, அது மட்டும் சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து இது என்ன பிரியாணினா காடை பிரியாணி அண்ட் காடை 65 வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நம்ம வித்தியாசமா ட்ரை பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். இங்க பாருங்க, நல்லா உதிக்கலாம், நல்லா உதிக்கிறேன். உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு 2 பேர் சாப்பிட சாப்பாடு இது. நல்லா பிரியாணி எப்படி டேஸ்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காடை பீஸ்லாம் பார்த்தீங்களா, நல்லா பிஞ்சு வருது. இங்கே பார்த்தீங்களா 65 செம்மையாக இருக்குது. நல்லா கொஞ்சம் ஈஸியாக பிச்சு வருது. காடுனா கொஞ்சம் தேய்க்க நல்லா இருக்குமையா, கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து நல்லா இருக்கு. 2 பேர் குவான்டிட்டிக்குள்ள ரைஸ் தான். அதே மாதிரி வந்துட்டு 3 காடை வச்சுருக்கேன். அது வந்து 65 2 காடை வச்சுருக்கேன். ஆனியன் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துலாம். அது காடை பிரியாணி செய்து மீன் கழிச்சு அது பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோ லிங்க்ல வந்து காட்டுறேன், செக் பண்ணி பாருங்க. அது டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போயிட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ரொம்ப ஈஸியாக மேக் பண்ணுற ஷார்ட் தான் இருக்கு. மினிமம் இது 1 கிலோ ரைஸ் இருக்கும். ரைஸும் நல்லா வெந்திருக்கு. நல்லா பார்க்க பெரிய பெரிய நூடுல்ஸ் மாதிரி இருக்கு ரைஸ் எல்லாமே.
செமையாக வந்துருக்கு. பார்த்தீங்களா, இது ஒரு கை. நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே 10 கை இருக்கும்போது இது போன பீஸ் வந்துட்டே இருக்கு. அவ்வளோ பண்ணலாம். அது ஆயிடுச்சு. அம்மா சேனஸ்டாது. பார்க்க சரியா பார்ப்போம். நல்லா ஆனியனோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் சாப்பாடை. இப்போ ஆனியன் டேஸ்டாகவே வரும். யாருக்கெல்லாம் இந்த 65 பிடிக்குமோ அவங்க எல்லாமே லைக் பண்ணுங்க. அண்ட் சேனலை 65 ஷேர் பண்ணி விடுங்க. எப்பவுமே கட்டையை போட ஆரம்பிச்சுட்டு நம்ம விட மாட்டோம். விடாம வச்சு விஸ்வரு போயிட்டு பிரியாணி யாருக்கு பிடிக்காது. அவன் சின்ன குழந்தை கூட பிரியாணி எவ்வளோ நாள் சாப்பிடும். எல்லா பிரியாணி லவர்ஸும் என் வீடியோ லைக் பண்ணுங்க. அதே மாதிரி வந்துட்டு பிரியாணி லவர்ஸுக்கு என் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பேக்குதா செம்மையாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் ஏங்க. இது ஒரு வாய், இது ஒரு வாய், அப்புறம் இது ஒரு வாய். ஈக்குவல் ரேஷியோ பிரிச்சு வச்சிருக்கோம். 3 வாய். ஐயோ இதுல 2 வாய் வருது. 2 பிடிச்சிப்போம் இன்னும் கொஞ்சம். சாப்பாடு நல்லா மென்று சாப்பிடுங்க. அப்போ சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். டைஜஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அறக்கப்பட்ட சாப்பிடுங்க. சாப்பாடுக்கு டைம் ஒதுக்கி பொறுமையாக சாப்பிடுங்க. சரியா?
பொங்கலாக போச்சு. எதுவுமே இல்லை, பொங்கிட்டு. ம் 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 நான் ஒரு பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்ருவேன். பட் ஆனால் 2 பிரியாணி சாப்பிட முடியாது. பட் அது இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ட்ரை பண்ணுவோம், முடியும். இன்னும் 3 வயதாக இருக்கு, சாப்பிட முடியும் நம்பிக்கை. கொஞ்சம் காரமாக இருக்குது பிரியாணி. இப்போ தெரியுது, ரொம்ப அதிகம் சாப்பிட்டா நாக்க தெரியுது. 2 வயதா பா. ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியில் 2 பிரியாணி சாப்பிட்டு முடிக்க போகிறேன். சாப்பிட முடியுமா? ஏதாவது சொல்லுங்க, சாப்பிட முடியுமா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு நான் சாப்பிட்றேன். ஒரு கை சாப்பிட முடியுமா? பொறுமையா சாப்பிடணும். கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு 2 பேர் பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுவும் செம்ம டேஸ்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு யாரை பிரியாணி லவர்ஸ் இருக்கிறீங்களோ அவங்களாம் கம்பல்சரி என் வீடியோ லைக் பண்ணணும். அதேமாதிரி வந்துட்டு ஷேர் பண்ணி விடணும். அதேமாதிரி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே நிறைய சேலஞ்சஸ் சேனலில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாட்டா.